எவ்வளோ சேட்டை பண்ணுறா பாருங்க, மேலே ஏறி இப்படி நின்றுட்டு இருக்கா பாருங்க. ஹாய் பெட் ஃபேமிலி, வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாரா மாயா லேப்ரடார்ஸ். நான் தான் ஹரி. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லேப்ரடார் அண்ட் ராஜபாளையம் பப்பி ரெண்டு பற்றி தான் நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ராஜபாளையம் பப்பி, அவள் நேம் வந்து தியா, அவளுக்கு வந்து காது க்ளீன் பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம காது க்ளீன் பண்ணலன்னா டாக் வந்து நிறைய இஷ்யூ ஆகும். அது வந்து சுரிஞ்சிட்டு இருப்பா, இச்சிங் ரொம்ப ஆகும், அதெல்லாம் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் காது கேட்காம போகும், நிறைய இஷ்யூலாம் நம்ம டாக்ஸுக்கு வரும். சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் நம்ம ராஜபாளைய பப்பி தியா. இவளுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்வைஸ் வந்து காது க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் இது காது க்ளீன் பண்ணுற பர்பஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ காது க்ளீன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, காதில் வந்து அவன் அழுக்காக இருக்கும், அவன் என்ன பண்ணுவோம், அதை சொரிஞ்சிட்டே இருப்பாள். சொரிஞ்சிட்டே இருக்கும்போது காதெலாம் ரணமாகும். சேம் டைம் காதில் அந்த அழுக்கு சேர வந்து அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் ஃபார்ம் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அதே டைமில் வந்து காது கேட்காம போக கொஞ்சம் சில வாய்ப்புலாம் இருக்குது. அதனால தான் நாங்கள் வீக்லி ட்வைஸ் பண்ணுவோம். இவளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம லேப்ரடார் பப்பீஸ் மாரா மாயா அவங்களுக்கு க்ளீன் பண்ணுவோம். இதில் வந்து நாங்கள் தியாவை மட்டும் காட்டுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம மாரா மாயா அவங்களையும் வீடியோ காட்டுறோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து தியாவுக்கு மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுறோம். எவ்வளோ பேர் இவ்வளோ சேட்டை பண்ணுறா பாருங்க, மேலே ஏறி இப்படி நின்றுருக்கா பாருங்க. இவளுக்கு மட்டும் இப்போ காதுக்கு இரு இறக்கி விட்றேன். விட இரு அப்படியே விடுது. இரு அண்ணா அப்படியே ஒன்றும் இல்லை உட்கார். இது நேம் பார்த்தீங்கன்னா சாலிசிலிக் ஆசிட் ஏர் கிளீன்சர். சப்போஸ் நீங்களும் வாங்குறதா இருந்தால் உங்கள் பெட்டுக்கு வாங்குறதா இருந்தால் இது யூஸ் பண்ணுங்கள். இது வந்து டாக் மட்டும் இல்லாமல் கேட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து டாக்டரை ப்ரிஃபர் பண்ணி டாக்டர் எழுதி கொடுத்தபடி தான் அது வாங்குறது. நீங்களும் மேக்ஸிமம் உங்கள் டாக்ஸுக்கு வந்து வீக்லி ட்வைஸ் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் டாகில் வந்து எந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் போகாமல் உங்கள் டாகும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சேஃப்டியாக இருக்கும். சரி, மேலே பாட்டம் போல் இது ஒன்று இருக்குது. மேலே ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது, ஓப்பன் பண்ணிட்டோம். இதை வந்து மேலே வந்து போட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் க்ளோஸ் இருக்குல்ல. இப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணால் மேலே வந்து ஓப்பன் ஆகிடும் பாருங்கள், அப்படியே ரிலீஸ் ஆகுது, ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம தியா காரில் விடப்போம். இப்போ தியா காரில் நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். நிறைய அழுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல்லாகவே அழுக்காக இருக்குது. இந்த அழுக்கை தான் நம்ம அந்த ஏர் கிளீனரை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி நம்ம எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அவள் காதை ரிமூவ் பண்ணதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காட்டுறோம். அப்போ அவள் காது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தியாவோட காதில் வந்து நம்ம அந்த ஹேர் கிளீனரை வந்து போட்டுட்டு அவள் காதில் அப்படியே லைட்டாக நம்ம அப்படியே மசாஜ் மாதிரி பண்ணிவிடும். அது அப்போ தான் அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இது மாதிரி மசாஜை நம்ம மாற்றி ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்கு வந்து பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த லிக்விடு ஃபுல்லாக அது போய் ஸ்ப்ரெட் ஆகும். காதில் விட்டு நம்ம இப்படி மசாஜ் மாதிரி ஜஸ்ட்டு பண்ணோம்னா அப்போ காதில் வந்து கொஞ்சம் நுர மாதிரி வரும். காதில் விட்டு இப்படி மசாஜ் மாதிரி பண்ணணும். நம்ம அவளுக்கு காதி வந்துடுவா. இப்போ பார்த்தீங்கன்னா காதில் இப்படி நுர மாதிரி வரும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இது மாதிரி காட்டன் மாதிரி வாங்கிக்கணும். காட்டன் வச்சு தான் நம்ம காது க்ளீன் பண்ணணும். வெறும் கையில் நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது, காட்டனில் தான் க்ளீன் பண்ணணும். காட்டன் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாதிரி தியாவோட அடுத்த காதையும் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு காதை அந்த காதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதே மாதிரி மருந்து விட்டு அவள் காதில் மருந்தை இது பண்ணிவிட்டு அதை மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ அகைன் அதே மாதிரி இப்போ நம்ம மசாஜ் மாதிரி பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் மருந்து போட்ட உடனே கொஞ்சம் நேரம் அப்படி மசாஜ் மாதிரி பண்ணால் தான் காது ஃபுல்லாக அது ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல்லாக அந்த மருந்து வந்து உள்ளே போகும். உள்ளே போயிட்டு தான் ஃபுல்லாக வந்து அப்படியே நுர மாதிரி வரும். அந்த நுர மாதிரி வந்த பிறகு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அந்த காட்டன் வச்சு சும்மா அப்படியே க்ளீன் பண்ணால் போதும். நம்ம டாக்ஸு பப்பீஸு இன்கேஸ் நீங்கள் கேட்டு கிட்டன்ஸ் இது வச்சுருந்தாலும் நீங்கள் அவங்க காதை மட்டும் இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த இச்சிங்லாம் வராது. காதை வந்து நல்லா போட்டு அதே மாதிரி காலை வச்சு அடி சுரிஞ்சிக்க மாட்டாங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஜஸ்ட் இந்த லிக்விட் மாதிரி வாங்கி பஞ்சை வச்சு நீங்கள் தொடச்சா போதும், வேறு எதுவும் இல்லை. எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ தியா காதை நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ காதை உங்கள்கிட்ட காட்டுறோம், பிடிச்சி பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக ப்யூராக அப்படியே பிங்கிஷாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இருந்தது உங்கள்கிட்டையும் இதையும் கம்பேர் பண்ணி காட்டுறோம், ரெண்டுத்தையும் பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி தியா காது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.